hello, welcome to Krishika's Hardware. Next நான் drawing பண்ணிருக்கேன்னு பாப்போமா? ஒரு ட்ரீம் ஹவுஸ் தான் பண்ணிருக்கேன். இதுக்கு நான் பென்சில் ஷேடிங் கொடுத்திருக்கேன். Drawing எப்படி கமெண்ட் பண்ணுங்க. For more drawing videos, subscribe my channel. Keep supporting my channel. See you in the next video. Bye bye. எல்லாமே கேட்டு பார் என் வீட்டு தென்னங்கீற்றை இப்போதே